ஓடி போன பெரியத்தானுக்காக நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறீங்க. என்ன இந்த பாவியால எத்தனை இடத்துல மாமா தலை குனிஞ்சு நிக்க போறீங்க? எனக்கு யாரும் வேணாங்க மாமா. இந்த ராசி கெட்டவளுக்கு எதுக்கு மாமா கல்யாணம்? இத்தனை நாள் உங்க முகத்தை பார்த்துட்டு நான் சந்தோஷமா இல்லையா? அதே மாதிரி நான் மிச்ச வாழ்க்கைய ஓட்டிடுறேன் மாமா. எனக்கு யாரும் வேணாம் மாமா. யார் மனது யாராலே உடைந்து அழுவதோ, அந்த வான் உயர்ந்த பேரெல்லாம் சரிந்து விழுவதோ, தலையின் மீதுதான் பேரிடியும் இறங்குதே, ஓ இதயம் தாங்கி போகும் இதயம் நிலை குலைந்ததே, ஓ மழையை தூவும் மணனால் பிறந்த போது தீ பொழிந்து போனால் மனம்தான் எரிந்து போகும், தாய் மறைந்த பின்னே மகளின் நிலைமை என்ன, தாய் வடிவில் மாமன் இருந்தும் நடந்த உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சு தப்பானவங்களை நம்பிட்டு தங்கோ. ஈரேழு ஜென்மத்துக்கும் நான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதுடா. மன வர வரைக்கும் கூட்டிட்டு வந்து உன் வாழ்க்கைய நாசம் போட்டுடா. என்ன மன்னிச்சுடா தங்கோ, என்ன மன்னிச்சிரு. சண்முகம், என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க? நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்க வேண்டியதை பாப்ப சண்முகம். அவன் போனா என்ன, சின்னவன் இருக்கான்ல. அவன அண்ணன் கழுத்துல தாலியை கட்ட சொல்லு. புரியுது சண்முகம், என் பொண்ணு கல்யாணம் நம்ம மன வரைக்கும் தான் வந்திருக்கு. ஆனா அண்ணத்தோட கல்யாணம் மன வரைக்கும் வந்திருக்கு. என் பொண்ணு புரிஞ்சுக்குவா, இல்லன்னா நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நீ முதல்ல உன் புள்ள கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை முடி. யோசிக்காத சண்முகம், அண்ணமும் என் மூத்த மக மாதிரிதான். என் இளைய மகளுக்கு கொடுத்து வைக்கலான்னு நினைச்சுக்கிறேன், அவ்வளவுதான் சண்முகம். நீ முதல்ல எந்திரி சண்முகம், எந்திரி. நன்றிடா, ரொம்ப நன்றி. என்ன மன்னிச்சிடுறாங்க.